ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் கியூஸை வேர்ல்டுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பிரியங்கா. இன்றைக்கி மண்டே செம்ம லேசியாக ஸ்டார்ட் ஆச்சுங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மழை. அது மட்டும் இல்லாமல் நேற்று எக்ஸாம்ஸ்க்காக குட்டீஸ் ரொம்ப நேரம் படிச்சுட்டு இருந்தாங்க. அதனால சரி ஓகே, எப்போவுமே மார்னிங் ப்ரெஷர் பண்ண மாட்டேன். நைட்டே இன்கம்ப்ளீட்டட் போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மார்னிங் வெறும் லெமன் ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும் செஞ்சு கொடுத்துக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. எப்போ எல்லாம் உங்களுக்கு நிறைய படிக்க வைக்க இருக்கோ இல்லை இந்த மாதிரி ஒர்க் இருக்கோ அப்போ எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் ஏதாவது செஞ்சிட்டிங்கன்னா டைம் ரொம்ப கம்மியாக கன்சியூம் பண்ணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லான ஒரு லஞ்ச் கொடுத்த மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ரைஸுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பக்கத்து அடுப்பில் டீக்கு தண்ணி வச்சுட்டு விட்டுட்டேங்க. நிறைய பேர் டீ குடிக்கிறது பழக்கம் அது சரியில்லை அப்படின்னு சொன்னீங்க. கரெக்டு தான். பட் அது அப்படியே குட்டீஸ் பழகிட்டாங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 1 இயர்க்கு முன்னாடி பூஸ்ட் ஹார்லிக்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஃபேமிலி டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ நான் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ராகி கூழ் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். பட் இவங்களுக்கு மார்னிங் ஹவர்ஸ் ராகி கூழ் குடிக்கிறது பிடிக்கிறது இல்லைங்க. அதனால் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் டீ காஃபி குடிக்கிறப்போ காஃபி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிட்டு டீ கொடுத்துப்பேன். டீயுமே லைட்டான டிகாஷன் தான் அவங்களுக்கு போட்டு கொடுப்பேங்க. அவங்களுக்கு டீ வச்சு விட்டுட்டு ரைஸும் வெந்துருச்சு. அதை இறக்கிட்டு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு லெமன் ரைஸ் வச்சு கொடுத்து விட்டாச்சுங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு டெய்லி மார்னிங் ஒரு கெஸ்ட் வருவாங்க. பாருங்கள், இந்த கெஸ்ட்டு தான் லெமன் ரைஸ் தான் சாப்பிட்றாங்க. ரைஸ் நம்ம வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 7:30க்குள்ளே அங்கே நின்றுட்டு கூப்பிட்டே இருப்பார். ஸோ அவருக்கு கூப்பிட்டோன்னே அவர் கொண்டு போய் ஃபுட்டு வச்சோடனே சாப்பிட்டாங்க. அழகாக சாப்பிடுவாங்க. தினம் மார்னிங் இப்படி தாங்க சாப்பிட்ருக்கோம். சரின்னு சொல்லி அது கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இவங்களுக்குமே ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு இருந்த பாத்திரத்தெல்லாம் நான் இன்றைக்கி கழுகி எடுத்தேங்க. இன்றைக்கி எனக்கு டே ரொம்ப ரொம்ப மூடியாக போகுச்சு. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறப்போவோ பார்க்குறப்போவோ நம்ம மனசு அறியாமல் நமக்கு ஒரு விதமான ஒரு சோகம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு இந்த 2-3 டேஸாகவே சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க ஒரு நியூஸ் எனக்கு ரொம்ப ஒரு சேடான இம்பேக்டை எனக்குள்ளே க்ரியேட் பண்ணியிருக்கு. நான் இதை பார்த்ததுலேருந்து எனக்குள்ளே நிறைய சஜஷன்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அதில் மெயினாக நான் யோசித்த விஷயங்கள் என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பையனாகட்டும் பொண்ணாகட்டும் 2 பேருமே ஈக்குவல் தாங்க. பசங்கக்கிட்டேயும் நம்ம இப்போ இருந்தே சொல்லி வளர்த்தணும். குழந்தைய ஒரு பொண்ணை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பையன்கிட்ட சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி பெண்களுக்குமே நம்ம தைரியத்தை கொடுக்கணும். என்ன தான் நடந்தாலும் பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற தைரியத்தையும் நான் கொடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் போயிட்டு இருந்ததுனால ஒரு வேலையுமே ஓடலைங்க. அப்படியே ஜென்யூனாக எப்போ செய்கிற வேலைகள் மட்டும் செஞ்சேன். அதே மாதிரி நல்ல மழை. கரெக்டாக பாப்பா தம்பி ஸ்கூலுக்கு எடுக்க போகிறப்போ சரியான மழை பிடிச்சிருச்சுங்க. அப்புறம் என்னோட அங்கிளுக்கு கூப்பிட்டு அங்கிளோட காரில் தான் பாப்பாவும் தம்பியும் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு டியூஷன் அனுப்பணும் இல்லைங்களா? அதுக்காக டீ வச்சேன். டீ வச்சுட்டு கூட சாப்பிட்றதுக்கு ஏதாவது பஜ்ஜி அப்படி ஏதாவது செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ப்ரெட் பஜ்ஜி போட்டுட்டு கூடவே ஒரு ஸ்வீட் ஒன்று செஞ்சுருந்தாங்க. ஸ்வீட் அப்பம். இது குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கொடுக்கறக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெட் பஜ்ஜிக்கு நான் எப்போ போல் சக்தி மாவு யூஸ் பண்ணி தான் ப்ரெட் பஜ்ஜி போட்டேன். அதுக்கப்புறமா ஸ்வீட்டுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா, இது கோதுமை பணியாரம்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக நாங்கள் கருப்பட்டியும் கோதுமையும் அரைச்சி செய்வோம். அது செம டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்போல்லாம் நமக்கு அந்த முழு கோதுமை அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை இல்லைங்களா? அதனால டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதுக்குள்ளே லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கரைச்ச கோதுமை மாவுக்குள்ளே வேணுங்கிற அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கலக்கியிருக்க மாவில் எனக்கு 3லேருந்து 4 அடசல் பணியாரம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்குள்ளே ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு உப்பு சேர்த்துனீங்கன்னா தான் இனிப்புத்தன்மை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் ஏலக்காய் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதனால் ஏலக்காவுமே தட்டி சேர்த்திக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட பணியாரக்கல் நல்லா சூடாயிடணும். சூடானதுக்கப்புறமா இதை நெய்யில் செஞ்சிங்கன்னா இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பட் நான் வந்து ஆயிலில் தான் செஞ்சுருக்கேன். தம்பிக்கு வந்து நெய் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதனால நான் வந்து ஆயிலில் செஞ்சேன். பாப்பா வந்து நெய் விரும்பி சாப்பிடுவா. அவளுக்கு வந்து தனியாக நெய்யில் வந்து இதே அப்பம் வந்து சுட்டெடுத்தேன். நார்மலாக நம்ம எப்படி கார பணியாரம் சுடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் சுட்டுட்ருக்கேன். ஒரு சைடு வந்து பணியாரம் ஊற்றி வச்சுட்டு அதே சைமல்டேனியஸாக அந்த சைடு வந்து பிரெட் பஜ்ஜியுமே போட்டேங்க. உங்களில் யாரெல்லாம் இந்த மாதிரி ஈவினிங் டைம் சுடு சுடு ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு குட்டீஸோடு வந்து டீ சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் எப்போவுமே இப்படி தான். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மத்தியானம் லஞ்சு சில டைம்ஸ் எல்லாம் சாப்பிட்ருந்தேன். இப்போ குட்டீஸ் பெருசாக பெருசாக என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு வந்து ஈவினிங் டைம் ரைஸுன்னு காமிச்சாலே 2 பேருமே சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம் தான் ஏதாவது கேட்குறாங்க. ஸோ ஹெல்த்தியாக என்ன நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு தான் நான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. மேக்ஸிமம் நம்ம அவுட்டர் ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு இன்னோவேட்டிவாக நம்மளே ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தோம்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்ஸாக வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்க கால சூழ்நிலையில் எல்லாமே வந்துட்டு கலப்படமாக தான் இருக்குது. எதுவுமே நம்ம வந்து பியூராக நமக்கு கிடைக்குதுன்னு நம்ம கண்ணில் பார்க்குற வரைக்கும் நம்பவே முடியாது. எவ்வளோ பெரிய ஹோட்டல்ஸ்லாம் பாருங்கள் எந்த மாதிரியெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ வரக்கூடிய நியூஸஸ் எல்லாம் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குங்க. அதனால் குழந்தைகளோட ஹெல்த்தில் நான் எப்போவுமே வந்துட்டு ஒரு ஸ்டெப்பை எடுக்கிறதே கிடையாது. அதாவது பண்ணலாமா, இது வாங்கி கொடுக்கலாமான்னு கூட இப்போ நான் யோசிக்கிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நான் அவாய்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நீங்களுமே அதே மாதிரி கடையில் வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே நமக்கு தெரிஞ்ச ஸ்நாக்ஸை வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நம்மலாம் சின்ன பிள்ளைகளாக இருந்தப்போ நம்ம அப்பா அம்மா அப்படி தானேங்க செஞ்சாங்க. இப்போ ஒரு 4 to 5 இயர்ஸ்க்குள்ளே தான் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து வெளியே வாங்கி கொடுக்கறது ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால நம்ம எல்லாருமே வெளியே இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து நிறையா செஞ்சு கொடுக்குறோம். வெளியே செய்யக்கூடிய எல்லாமே நம்ம வீட்லேயுமே செஞ்சு கொடுக்கலாம். நான் ஒரு வீடியோஸ்லேயும் ஒரு ஸ்நாக் ரெசிப்பியாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த 2 டேஸாக எனக்குள்ளே இருந்த மனக்குழப்பத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களில் யாருக்கெல்லாம் நான் சொன்ன கருத்து சரின்னு தோணுச்சோ அவங்களாம் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பசங்கக்கிட்டேயும் நம்ம வந்து கிளியராக சொல்லிக் கொடுக்கணும், பொண்ணுங்கிட்டேயும் நம்ம வந்து எல்லாமே சொல்லிக் கொடுத்து வளர்த்தணும். அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில் இருக்கும். தைரியத்தை பெண்களுக்கு எப்போவுமே ஊட்டி கொடுங்க. அதே மாதிரி அம்மா அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணுறதுக்கு அந்த ஃப்ரீடமையுமே அவங்களுக்கு கொடுங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்துறோம்னு சொல்லிட்டு அவங்கள நம்மக்கிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் வச்சோம்னா இந்த மாதிரி தாங்க என்னதுனால என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு கூட நம்மளால் புரிஞ்சுக்க முடியாத மாதிரி ஆயிடுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குழந்தையில பெற்று வளர்த்துறோம் இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கான வீடியோ இது தாங்க. ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.